அவ்வளவுதான் 4 pieces தான் ஒரு இதுல. டேய் அங்க 2 இருக்கு பாரு. அவ்வளவுதான். போய் ஜாயின் பண்ணுங்க இதுலயும். ஏய் இங்க இருக்குடா. 1 2 3 4 ஜாயின் பண்ணுங்க போ. ஃபர்ஸ்ட் இத போய் ஜாயின் பண்ண அப்புறமா எடுக்கலாம். அதான் ஓகே ஓகே ஜாயின் பண்ணுங்க. ஏய் அவ்வளவுதான் 3 தான் தெரியும் கையில வச்சாச்சு. You can only see when you can see from there. You can't see like what he's trying to do. charge illa Thunder. இது வருது என்னது முகுந்தா? சர்க்கிள். முகுந்தா முகுந்தா இது என்ன? He's trying to choose here. Actually, I thought you'll go and take the green, the heart shape, you know. That's the time to talk. Confused between the oval and the heart shape pieces. அந்த பேட்டர்ன் அவனோட ஐடென்டிஃபிகேஷன் இதுவரைக்கும் டாக்ஸி எப்படி கண்டுபிடிக்கணும் எனக்கு வந்து மேல இருக்கிறது தான் எனக்கு தெரிஞ்சு. Once what happened, the taxi was parked, okay, so and we can only see the boot of the taxi. அத பார்த்துட்டு taxi at first we thought என்ன ஷேப் முக்குந்தா அது? மொல்ல பண்ணிட்டு அப்புறம் உனக்கு அவ்வளவுதான். You get confused with that one also, square, diamond. You know what? நானே கன்ஃபியூஸ் ஆயிட்டேன். நான் வாங்கி இங்கே சைடில் வச்சு அவன் அடுக்கிறதுக்குள்ளே நான் இங்கே வந்து கலெக்ட் பண்ணிட்டு இருக்கேன். டைமண்ட் ஸ்கொயர் மாற்றி ரெக்டாங்கிள் மாற்றி அதில் வேற வந்து இவன் எடுத்து வைக்கிறதுக்கு அவன் முடிச்சிட்டாங்க. பிரித்து எடுக்கிறதுக்கு அவன் வச்சு முடிச்சிட்டான். இங்கே வச்சுக்கோ. Okay, next one. When he's choosing here, என்னது அது? ஸ்டார். தேடு எங்க இருக்குன்னு நல்லா பாரு. தேடி பாரு.
இல்ல அவனோட பேட்டர்ன் ரெகக்னிஷன் இந்த இதுவே வந்து நிறைய கலந்து போட்டேன் Oh, by the way, for Prada's birthday party, you buy her jigsaw puzzle. Yeah, she's been asking for jigsaws after seeing you here. Yeah. For her birthday, you buy jigsaw puzzle and gift. The final piece should be okay. Adina, final 1,000. Huh? 1,000. 1,000 pieces that she wants this size. And she wants this kind of scenery. Just find the easier to cannot get too. You can get confused with octagon, is it? Triangle now. Because octagon and triangle same color. Okay, next one. I'm a circle. Feet are very both moving that. Okay. டென்ஷன் ஆக போகிறான். இல்லை எதை ஆரம்பிக்கணும்னு இருக்குல்ல எடுத்து வச்சு நினைச்சுவான் பாரு இப்படி சேர்த்த மாதிரி சொல்லிடுவான். என்னன்னு நினைச்சான் தேடு தேடு பொறுமையா செய்ய தேடி எடுத்து செய்ய ட்ரை அது வரலன்னா அடுத்த பீஸ் எடுத்து வச்சுப்பாரு. வேற பீஸ் எடுத்து வச்சுப்பாரு. நவுத்தி விடுங்க. பொறுமையா செய்ய பார்த்து எடு. டென்ஷன் ஆகுற நிறைய தான் இருக்குல்ல எடு. பிரச்சனை இது ட்ரை பண்ணியா நீ பண்ணிட்டியா? ட்ரை பண்ணி பாரு திருப்பி எப்படி ஃபிட் ஆச்சு இப்போ முடியல. அவனே நம்மளால எடுத்து வச்சு பார்க்கலாம். இன்னொன்னா நெக்ஸ்ட் பீஸ் கலர் வச்சு போறதுக்கு நெக்ஸ்ட் பீஸ் எடு. ரெண்டு மினிட்டும் கேமரா ஃபோர்ஸ் பண்ணுவோம் பாரு. இப்போ பாரு தேடு தேடு அது சரியா இல்ல அது எடுத்துட்டான். விடுங்க வச்சது எடுத்துட்டான். அந்த பீஸ்ல வேற பீஸ் தேடிப்பாரு. விடுங்க வச்சது எடுத்துட்டியா?
Never. அப்பா எங்க இருந்துச்சு அது? never ending. எங்க இருந்துச்சு அது? கேக்குறது புரியுது. கரெக்டா அந்த ஹோல்ல வை. இங்க வை ஒழுங்கா வை பாப்போம். வேற பீஸ் பாரு. இந்தா இந்த wow heart shape அது வேற அது இன்னொன்னு shape அது இது heart shape பொறுமையா வைடா. Gross motor skills. Gross motor skills. Yeah. You need control of your hand with. அம்மா அந்த கை லட்டி நவரும். சித்தி லீவ் சித்தி. ஓகே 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 ஓகே. நீ டச் பண்ணாத சித்தி நான் சொன்னேன் அவனுக்கு முன்னாடி நீ வந்து அதுல கை வைக்காத அவன் வந்து பார்த்துட்டே தான் இருப்பான். You have to see his eyes. அவன் டிஸ்ட்ராக்ட் ஆயிட்டான் பாருங்க. எல்லாம் கரெக்டா இருக்கு முகுந்தா. ஓகே ஓகே அலை பாயுதே. ஓகே எஸ் க்ளீன் பண்ணுமாப்பா. எஸ் க்ளீன் பண்ணா படுக்க வச்சிருவோம். Why this colaveri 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 deep? Why this colaveri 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 deep? தெளிந்த நிலவு பட்ட பகல் போல் வெறி. தெளிந்த நிலவு பண்ணோனே வந்து கை சொல்லி கை தூங்குற பாட்டுன்னா ஸ்டம்ப்ல வேற பீஸ் ட்ரை பண்ணு. ட்ரை பண்ணு. Simply fits in and see. Okay, அது கரெக்ட்டா ஃபிட் ஆனா okay leaves it. And one more thing is the color pattern. இருக்கறான்ல பாத்து. இந்த பாருங்க இது தப்பா வச்சிருக்கான் பாருங்க. அப்ப நான் இப்படி பாருங்க. தப்பா வச்சிருக்கானே அவன் அந்த செட்டுக்கு உண்டானது when you know now color. செட் எடுக்கறான் அந்த செட் எடுக்கறானே வைக்கும்போதே சொல்றேன். Okay, so at least he's not color blind la. அக்கா ஸ்டார் பண்றாங்க. ஸ்டார் பண்ண போட்டு வச்சு இந்த ஹோலுக்கு No. திருப்பி அதே வச்சு பாத்து இதான் வெச்சு வெச்சுறேன். அது wrong pa. Hey, this is also wrong. இங்க பாரு கரெக்ட்டா வச்சிருக்கல பாரு. மெதுவா ஒழுங்கா வாட்டர்ல கரெக்ட்டா வெச்சு நமக்கு போலாம் எடுக்கும் போதெல்லாம் பாரு கலரை பத்தா தான் இருக்குது. ஹலோ ஆமா நெக்ஸ்ட் சண்டே தேதியை சொல்லு. ஓகே சண்டே வா ஒரு தேதி
அவர் 25th சண்டே கேட்டா ஆமா நெக்ஸ்ட் சண்டேன்னு சொன்னேன். அதுல முடியல. அப்ப நெக்ஸ்ட் பீஸ் ட்ரை பண்ணு. யோ தீது சப்பாத்தி. ஆண்டி கல்லு. தீது ஸ்மெல். அம்மா இங்க தான் இருக்காங்க. Finished? Kenapa di lambung dah? அது finish பண்ணிடுங்க அந்த இது. எடுத்து வைக்கும்போது கூட எல்லாம் கரெக்டா இந்த இதெல்லாம் வளைவுலாம் ஒரே இல்ல இல்ல நான் அடுத்த மாதிரி கல்யாணத்துக்கு போனது அப்பா இந்த அவங்க கெஸ்ட் புக்கில் சைன் பண்ணி எழுதிட்டுருந்தேன். இப்போ கழுத்து அழகாக இருக்கும் நீயே எழுதிட்டுருந்தேன். அப்புறம் அந்த பக்கத்தில் ஃபோட்டோ எடுக்கிறேன்னு எடுத்தேன். அழகாக இருந்த டேபிளெல்லாம் வச்சு ஃபோட்டோ எடுத்தேன். அதுக்கப்புறம் தேடும் ஃபோட்டோ காணும். சாப்பிடலாம் போயிட்டோம். ஃபோட்டோ காணும் கேட்டால் நீ சேவ் பண்ணியா அப்படின்னு. நீ எப்போ ஃபோட்டோ எடுத்து நான் எப்போ சேவ் பண்ணிருக்கேன் தான் நான் எதுவும் சொல்லவே சேவ் பண்ணியா. It automatically goes into the folder, right? That's what that particular software doesn't go. You have to save. அப்பதான் நான் பண்ணி டெஸ்ட் பண்ணிட்டு இருந்தேன். அதுல எடுத்து usually because எனக்கு அந்த கேமரா போட்டோ கொடுக்கறதுல என்ன வேற கேமரா is usually tells me you slide your thing slide to the left the camera will open. So I just went to that camera. அந்த கேமரா கரெக்ட்டா சேவ் ஆகுது. நெக்ஸ்ட் ஷோக்கு போயிடுங்க. உங்களையா அது ஒரு ப்ரோக்ராமிங் போட்டுருவோம். ஒரு ஹாஃப் அன் ஹவர் அவனுக்கு முடிஞ்சிச்சு. ப்ரோக்ராம் நல்லா இருந்துச்சு. அவங்க தான் பிடிச்சிருக்காங்க. மியூசிக் அண்ட் டான்ஸ். Moon was always they will have bad shows. Joke videos for each other. கொஞ்சம் ஆரம்பி பண்ணியா கசக்கி வைக்கிறீங்க. நீட்டா அழகா வைப்பா. இங்க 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 அம்மா போய் அடுத்த ஜிக்ஸா பஸ் எடுத்துவாங்க. வேற ஜிக்ஸா பஸ் ஒட்டுன அதோட வீடியோ அவ்வளவுதான். மொத்த வீடியோ வச்சிருங்க. இங்க வச்சிடாத. இது அம்மாக்கு வேணும்பா. மடக்கி வைக்கணும் சொல்லி கசக்கி வைக்கிறீங்க. ரோல் பண்ணி வைக்கிறேன். ஓகே ஓகே ரோல் அடிச்சு ஓகே க்ளோஸ் க்ளோஸ் அம்மா இஸ் வெரி க்ளோஸ். அதிக வெயிட் அது அம்மாக்கு. வீடியோ கட் பண்றேன்டா. முகுந்தா முகுந்தா ப்ளீஸ். அதுல நல்ல வெப்சைட் அட்ரஸ் இருக்கு. உள்ள வச்சிட்டு ஹாய் சொல்லிடு. பாய் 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 பாய்.